கண்கள் ரெண்டும் மூஞ்சிலே, வீட்டுக்கு போனால் சோறு இல்லே. கிச்சனு முழுக்கா தேடினேன், குண்டால கைய விட்டு நோண்டுனேன். இது நியாயமா? வயிறு காயுமா? 2 தோசையாச்சு சுட்டு போடுமா? நல்ல சோறு வீட்ல துண்ணு ரொம்ப நாளு ஆனதே. 4 நாளா பட்னியா இருந்து வயிறு வெந்து போனதே. கறி குழம்பும் போனது, மீன் குழம்பும் போனது, சாம்பார துண்ணு புட்டு பாடினேன். பிரியாணி போனது, குஸ்காவும் போனது, தண்ணிய குச்சி புட்டு தூங்கினேன். ரசமே ரசமே. Download Moj.